Number two. Rende. Before we obeyed God's word, did you know Jesus did something for us? நாம வசனத்தை கை கொள்றதுக்கு முன்னாடியே அவர் ஏற்கனவே ஒன்னு பண்ணிட்டார் நமக்கு. Before we responded positively to the gospel, do you know Jesus did something for us? சுவிசேஷத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடியே அவர் நமக்கு ஏதோ ஒன்னு பண்ணிட்டார். What did he do? என்ன பண்ணாரு? He manifested God's name to us. அவர் தம்முடைய நாமத்தை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். Look at verse 6 again. ஆறாம் வசனத்தை பாருங்க. I have manifested your name to the people whom you have given me. நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன்றார். That's the first thing Jesus mentioned. He has manifested his God's name to us. அதாவது இயேசு சொன்ன முதல் காரியம் அதான் அவருடைய நாமத்தை தேவனுடைய நாமத்தை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாராம். And then only we kept his word. அதன் பிறகு தான் நம்ம வசனத்தை கை கொண்டிருக்கிறோம். First Jesus has to manifest God's name and then only we can respond positively to God's word. முதல்ல தேவனுடைய நாமத்தை நமக்கு அவர் வெளிப்படுத்த வேணும். அதன் பிறகு தான் நாம அவருடைய வசனத்தை கை கொள்ள முடியும். Jesus has manifested God's name to us. What does that mean? இயேசு தேவனுடைய நாமத்தை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதன் அர்த்தம் என்ன? What does God's name mean? தேவனுடைய நாமம் என்றால் என்ன? Name means God's name means that part of God that can be known and understood and comprehended. நாமம்னா என்னன்னா அவரை குறித்து அறிந்து கொள்ளக்கூடிய காரியங்களை அது குறிக்கிறது. And specifically it means importantly the essence or the character the nature of God that can be known. குறிப்பாக அவருடைய சுவாபம் அவருடைய குணாதிசயங்கள் அவருடைய தன்மையை குறித்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியங்கள் இருக்கு பாருங்க அதைத்தான் நாமம்ன்றது குறிக்கிறது. நேம் இஸ் அ வெரி சிக்னிஃபிகன்ட் திங் இன் தி பைபிள். இட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் தி பர்சன், ஹிஸ் கேரக்டர், ஹிஸ் நேச்சர், ஹிஸ் எசன்ஸ், ஹூ ஹி இஸ், யூ நோ. ஒரு ஆளுடைய பெயர் நாமம் என்கிறது அந்த ஆளுடைய குணம், அவருடைய குணாதிசயம், பண்புகள், அவருடைய தன்மை எல்லாவற்றுக்கும் எல்லாத்தையும் உள்ளடக்கியதா இருக்கிறது அந்த நாமம். In other words, the name is the revelation of who he is. இந்த நாமம்னு சொன்னா அவர் எப்படிப்பட்ட ஆள் என்பதை குறித்து ஒரு வெளிப்பாடு அது. When God wanted to change Abraham, he changed his name when he said, you are not just father of many but you are father of many nations. And that's what he is. ஆபிரகாமை மாத்தும் போது கர்த்தர் நம்பினார், பேரை மாத்தினார். ஏன்? அவன் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா இருக்க போறான்னு மாத்துறாரு. And so God, you know, revealed himself through many names. Why? So that he can reveal many aspects of his character and nature. தேவன் தம்மை வெளிப்படுத்தும் போது கூட பாத்தீங்கன்னா பல நாமங்களினால் நம்மை தம்மை வெளிப்படுத்துகிறார். ஏன் அத்தனை நாமங்கள் தேவனுக்கு? ஏன்னா ஒவ்வொரு நாமமும் தேவனை குறித்து அதிகமாக வெளிப்படுத்துகிறது நமக்கு. If you look at Jehovah Rapha, that reveals his nature, that he likes to heal people. Jehovah Rapha engra peyra paathirukkeenga adu janangalai avar swasthamaakkugiravar endai namakku sollugirathu. Jehovah Jireh, that reveals his nature to provide for the needs of people. Jehovah Ire engra peyra kelippattirukkeenga andha naamathukku artham enna? Avar nammudaiya thammudaiya janangalude thevalai sandhikkiravar. Jehovah Nissi, that reveals his nature to give victory to his people. Jehovah Nissi engra pera kelippattirukinga adinte artham enna? Thammudi janangalukku jayathai tarugiravar avar. So like this various names reveal God's character, nature. Ippadi devan thammai velippadutha payanpaduthina athana naamangalum அவருடைய பல்வேறு தன்மைகளை, பண்புகளை, குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறது. But Jesus says here, I have manifested your name to the people. இயேசு இங்க சொல்றாரு, பிதாவை பார்த்து நான் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தினேன். What he means is, even though there are so many revelations of God through various names throughout the Old Testament, I have uniquely manifested your name like never before. அதுக்கு அர்த்தம் என்ன? உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தினேன்றது அர்த்தம் என்ன? ஏற்கனவே பல்வேறு நாமங்களால் நீர் உம்முடைய தன்மைகளை வெளிப்படுத்தி இருக்கிறீர். ஆனால் நான் அவர்களுக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நானும் அதை காட்டிலும் உயர்ந்த விதத்தில், ஒரு பிரத்யேகமான விதத்தில், தனித்தன்மை வாய்ந்த விதத்தில், எவருமே செய்ய முடியாத விதத்தில் நான் அவர்களுக்கு உண்மை வெளிப்படுத்தி இருக்கிறேன். And through me they came to know you. That's what Jesus is saying. என் மூலமாக பிதாவை அவர்கள் அறிந்து கொண்டார்கள், கண்டார்கள் என்கிறார். Nobody reveals God like Jesus reveals him. இயேசு தேவனை வெளிப்படுத்துவதை போல எவரும் தேவனை வெளிப்படுத்தினது கிடையாது. Only through Jesus we can truly know God. இயேசுவின் மூலமாக தான் மெய்யாகவே தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். Some people may say, you know, without Jesus himself people know God. So many people. சிலர் சொல்றாங்க இல்லையா, இயேசு இல்லாமலே எல்லாம் தேவனை அறிந்து கொள்ள முடியும். Yes, they know many things about God.
ஆமா சில காரியங்களை தேவனை குறித்த சில காரியம் அநேக காரியங்களை புரிந்து கொள்ளலாம் but without jesus how can anybody ever understand how much god loves us ஆனால் தேவன் எவ்வளவு நம்மை நேசிக்கிறார் என்பதை இயேசு இல்லாமல் எப்படி புரிந்து கொள்ள முடியும் can anybody understand the depths of god the father's love for us without jesus இயேசு இல்லாமல் தேவனுடைய அன்பின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியுமா no my friend only if you look at jesus dying on the cross you can understand how much god loves us yesu siluvayile marikkirathai kaanumbodhu than adan moolamaga than evvalavu devan namai anbugurar endra nam purindukolla mudiyum without jesus how to understand all the blessings that god has for us yesu allamal devan namakkaga vaithirukkira aashirvaadangalai nam eppadi arindukolla mudiyum without jesus how to understand the basic point that god is our father இயேசு அல்லாமல் தேவன் நம்முடைய பரலோக தகப்பன் என்பதை எப்படி புரிந்து கொள்ள முடியும் Even the Jews understood a lot of things about him. யூதர்கள் தேவனை குறித்து நிறைய புரிஞ்சு வச்சிருந்தாங்க. But they didn't know God as father. ஆனால் தகப்பன்றது புரியல அவங்களுக்கு. They were not able to have that personal kind of relationship with God. தேவனிடத்தில் தகப்பன்ங்கிற முறையில் ஒரு உறவு அவர்களால வைத்துக்கொள்ள முடியவில்லை. Only through Jesus this revelation of God came, you see. இயேசுவின் மூலமாக தான் இந்த தகப்பன்ங்கிற வெளிப்பாடு அவர்களுக்கு வந்து கிடைத்தது. And Jesus has revealed God to us like nobody can and ever will. எந்த மனுஷனும் என்றைக்கும் செய்ய முடியாத விதத்தில் தேவன் நமக்கு பிதாவை வெளிப்படுத்தி இருக்கிறார் Today we know God in a personal way. இன்றைக்கு தேவனை நாம் தனிப்பட்ட விதத்தில் அறிந்திருக்கிறோம் Amen. Amen. Do you know God personally? தனிப்பட்ட விதத்தில் அறிஞ்சிருக்கீங்களா? Yes. Amen. You have a personal relationship with Almighty God. சர்வ வல்லமுள்ள தேவனோடு கூட ஒரு நல்ல உறவில் நீங்கள் இருக்கிறீர்கள் How did that happen my friend? எப்படி நடந்தது அது? Jesus revealed God to you. இயேசு தேவனை உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். Not just Jesus coming and revealing to everybody in general like a public revelation when he came to this earth, you know, and died and rose again and all that. இயேசு வந்து மரித்து உயிரோடு எழுந்ததன் மூலமா பொதுவா எல்லாருக்கும் வெளிப்படுத்தினது மாதிரி இல்ல But I'm talking there was a point in each of our lives when Jesus revealed God to us in a private and personal way spoke to our heart our mind தனிப்பட்ட விதத்திலே பிரத்யேகமாக விசுவாசிகளாய் நமக்கு அவருடைய பிள்ளைகளாய் நமக்கு தேவன் தம்மை வெளிப்படுத்தி இருக்கிறார் Was there a point in your life when that happened அப்படி நடந்திருக்கா உங்களுக்கு Where you knew God more truly more fully இதுவரை இல்லாத அளவுக்கு தேவனை நீங்கள் அறிந்து கொண்டேன் என்ற அந்த அனுபவம் இருக்கா Point when you entered into that personal relationship with God அப்படிப்பட்ட தனிப்பட்ட உறவிலே தேவனோடு நீங்கள் பிரவேசிக்கும் போது There was a point when we heard the voice of the son of God and we came to life தேவனுடைய குமாரனுடைய சத்தத்தை கேட்டு ஜீவனை பெற்றவர்கள் நாம We think about our salvation sometimes you know what I did I chose Jesus I said open my mouth and I prayed நம்முடைய, Jesus come into my heart நம்முடைய இரட்சிப்பை குறித்து நாம் எப்படி நினைக்கிறோம் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் நான் அறிக்கையிட்டேன் நான் ஜெபம் பண்ணேன் நான் அவரே என் உள்ளத்தில் வந்தார் அப்படி நினைக்கிறோம் Yes we did all that பண்ணோம் உண்மைதான் But before that ஆனா அதுக்கு முன்னாடியே Jesus only did something he revealed God to us இயேசு தேவனை நமக்கு வெளிப்படுத்தினார் He opened up the truth about God to us. தேவனை குறித்த சத்தியத்தை நமக்கு அவர் வெளிப்படுத்தினார். To manifest means to take what is hidden and to make it open and obvious to see. வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் மறைந்திருக்கிற ஒன்றை எடுத்து வெளியே கொண்டு வருவது. It's like taking off the mask out of something. வெளிப்படுத்துவது என்று சொன்னால் மூடி வைக்கப்பட்டிருக்கிற அந்த காரியத்தை அந்த மூடி அகற்றுவது வெளிப்படுத்துவது God was always glorious and தேவன் எப்பொழுதே மகிமை உள்ளவராய் இருக்கிறார் But nobody saw his true glory until Jesus revealed it ஆனால் இயேசு அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிற வரை எவரும் தேவனுடைய மகிமையை கண்டது கிடையாது Do you know what I'm talking about do you have personal experience of that அப்படிப்பட்ட தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதா That is only salvation அதுதான் இரட்சிப்பு